தமிழகத்தையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் வருகிற 22ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. இதன் எதிரொலியாக தமிழகத்தில் அடுத்த வாரமும் மழை நீடிக்கும் என்றும் கணிப்பு. இரட்டை இலைக்கு எதிராக போட்டியிட்ட OPS எந்த வகையில் ஏற்க முடியும் என்று அதிமுகவில் OPS இணைவதாக வரும் தகவலுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் அதிமுக முன்னாள் அமைச்சர் RB உதயகுமார். பதவி பறிபோகிறது என்பதால் கட்சி பிரிவுக்கு முதலில் பிள்ளையார் சுழி போட்டது OPS தான் என்றும் கடும் சாடல். வடபழனி முருகன் கோவிலில் களை கட்டிய வைகாசி விசாக பிரமோற்சவ விழாவில் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம். அரோகரா கோஷத்துடன் திரளான பக்தர்கள் தேரை இழுத்து வழிபாடு. பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் NADU தொலைக்காட்சியுடன்.